எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி குரூப் 2 எக்ஸாமில் கேட்ட பாடல் வரி ரிலேட்டடான கண்டென்ட் தான் அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து பாடல் வரியில் தான் கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கே தெரியாமல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பிழையற்ற தொடருங்கிறதும் சங்க இலக்கணம் சார்ந்த கொஸ்டின், தொல்காம் ரிலேட்டடான கொஸ்டின். அதுக்கு கீழே இருக்கிறது சங்க இலக்கியமான புறநானூறு சார்ந்த கொஸ்டின். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறதுக்கு சொல்லலை, கேளீருங்கிறதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு எதிர்ச்சொல்லும் நம்மளுக்கு புக்கில் இருக்குது. அதே மாதிரி இந்த பாடல் வரியும் கேட்பாங்கங்கிறது ப்ரீவியஸ் இயரில் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் பாடல் வரியோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னே இந்த பாடலை எழுதினது யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடலோட இறுதி வரியும் கேட்டிருக்காங்க. பெரியோரை வியத்தல் இளனே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளனே அப்படிங்கிற பாடல் வரியும் கேட்டிருக்காங்க. ஸோ இது பாடல் வரியில் கேளீர் அப்படிங்கிறது வந்து உறவினர் அப்படிங்கும்போது அதற்கு எதிர்ச்சொல் பகைவர் தான் வரும். சரிங்களா? புறநானூற்றில் 192வது பாடல் தான். ஸோ இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன்.